பலூன்காரர். கோவில் திருவிழா காலங்களிலும் சுற்றுலா தலங்களிலும் கடற்கரைகள், கடைவீதிகள், மக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களிலும் தன் தோளில் அழகாய் கடை விரித்து விடுகிறார் பலூன்காரர். தன் நிகழ்கால, எதிர்கால கனவுகளை தன் பலூனுக்குள் காற்றாய் ஊதிவிடுகிறார். தன் ஜீவனுடன் வாள் போன்ற பலூனால் தன் கையினால் சத்தமிட்டு தன் பால் அனைவரையும் ஈர்க்கிறார். வண்ண வண்ண நிறங்களில், பல்வேறு வடிவங்களில் மனதை கொள்ளை கொள்ளும் பலூன்கள் இன்று வரை தன் மேல் உள்ள ஈர்ப்பு குறையாமல் பார்த்து கொள்கின்றன. அவற்றை காணும் குழந்தைகளின் கண்களில் தெரியும் சந்தோஷங்கள், புன்னகைகள், குதூகலங்கள், பெற்றோரின் பெருமிதங்கள் அந்த ஒற்றை பலூனை வாங்கிச் செல்லும் பொழுது உடன் வருகிறது. மனம் உவகை கொள்கிறது, உலகை மறக்க வைக்கிறது. ஆனால் பலூன்காரரின் மகிழ்ச்சியோ தன்னிடம் பலூன் வாங்க வருபவர்களின் முகங்களில் ஒளிந்துள்ளது. கையில் உள்ள பலூன்கள் எல்லாம் விற்றபின் திருமணம் முடிந்து தன் செல்ல மகளுக்கு பிரியாவிடை கொடுத்து அனுப்பும் பெற்றவனைப் போல் சற்று கனத்த இதயத்துடன், இருப்பினும் கடமையை சரிவரச் செய்த தந்தையாய் பெருமகிழ்ச்சியுடன் வீடு திரும்புகிறார் பலூன்காரர். பரம்பொருள் உயிர்காற்று ஊதி தந்த வண்ண பலூன் இவ்வுடல் என்பதையும் இவ்வாழ்க்கை என்பதையும், கனவு காற்றடைத்த கலர் பலூன்கள் ஒரு நாள் வெடித்து சிதறும், பொத்தல் விழுந்து காற்று வெளியேறி தன் ஆயுளை முடித்து கொள்ளும் என்ற நிதர்சன உண்மையை ஏனோ இப்பாழும் மனம் ஏற்க மறுக்கிறது. அதுவரையில் இச்சிறிய பலூன் பிறவிகள் பேரன்புடன் சுற்றம், நட்பை, காண்போரை, உடன் பழகுபவரை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தட்டும் பராபரமே. அன்புடன் ராஜகுமாரன்.